Hello friends, welcome to RasikalamRusikalam. இன்னைக்கு நம்ம சேனல்ல நம்ம நார்மல் சாரியை எப்படி 1 minute ரெடிமேட் சாரி மாதிரி ரெடி பண்றது அப்படின்றத தான் பார்க்க போறோம். இது மாதிரி பாத்தீங்கன்னா நமக்கு ரெடி பண்ணி வெச்சிட்டோம்னா டக்குன்னு 1 minuteல நம்ம வேர் பண்ணிக்கலாம். கொஞ்சம் டிஃபரண்டாவும் இருக்கும். இது பாத்தீங்கன்னா சில்க் சாரிலியோ காட்டன் சாரிலியோ அதே மாதிரி ரொம்ப ஹெவி வர்க் இருக்க சாரில இந்த மாதிரி செய்ய முடியாது. இப்போ பேக் சைடில் நமக்கு எவ்வளோ தூரத்துக்கு முந்தான விடணும் அப்படின்றத ஷோல்டரில் வச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறமா சாரியை இப்போ நான் காமிக்கிற மாதிரி 2 கையும் பிடிச்சி இப்படி குட்டி குட்டியாக மடிச்சுட்டே வரணும். அப்போ தான் ஃபைனலாக வந்து ஃப்ரண்ட் சைடில் நல்ல லேயராக அழகாக தெரியும். இது மாதிரி saree ஃபுல்லாவே மடிச்சுக்கணும். எப்பவும் ஒரே மாதிரி கட்டறதுக்கு பதிலா இந்த மாதிரி கொஞ்சம் டிஃபரண்டா கட்டணும்னு ஆசைப்படுறவங்க கண்டிப்பா இத ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இத இப்படி கரெக்ட்டா வச்சு அலைன் பண்ணிட்டு ஒரு சேஃப்டி பின் எடுத்து இந்த இடத்துல பின் பண்ணிக்கலாம். இத வந்து கடைசியா ரிமூவ் பண்ணிடுவோம். இந்த மாதிரி பின் குத்துறதுனால நம்ம குட்டி குட்டியாக மடிப்பு எடுத்தோம் இல்லையா, அந்த மடிப்பு வந்து கலையாமல் அப்படியே இருக்கும். கடைசியாக இதை ரிமூவ் பண்ணிக்கலாம். நம்ம கடையில் வாங்குகிற ரெடிமேட் சாரியில் இந்த இடத்துல, அதாவது இந்த ஷோல்டர்கிட்ட பின் பண்ணுற இடத்துல பெரிய பேட்ச் ஒர்க் மாதிரி ஏதாவது கொடுத்துருப்பாங்க, இல்லைன்னா பட்டர்ஃப்ளை மாதிரி ஏதாவது வச்சுருப்பாங்க, இல்லை ஏதாவது ஃப்ளவர் வச்சுருப்பாங்க. அதுக்கு பதிலாக நம்ம வந்து இந்த லேஸ் எடுத்து இதை இப்படி சுற்றி விட்டுட்டோம்னாலே போதும். அது அழகாக அந்த இடத்துல ஒரு பேட்ச் மாதிரி செட் ஆகிக்கும். கடைசியாக பின்பக்கமாக திருப்பி இதை ரெண்டையும் இப்படி ஜாயின் பண்ணிவிட்டு அந்த இடத்துல நம்ம ஃபஸ்ட்டு குத்தின பின்னை கழட்டி இதுக்கு நம்ம அதை பின் பண்ணிவிட்டு அந்த எக்ஸ்ட்ராஸை கட் பண்ணிடலாம். ரொம்ப அழகழகான ரெடிமேட் சாரீஸ்லாம் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது. நிறைய பேத்துக்கு அதை கட்டணும்னு ஆசையாக இருக்கும். ஆனால் அது நமக்கு செட் ஆகுமா ஆகாதான்னு தெரியாமல் வாங்கிறதுக்கு யோசிச்சுட்ருப்போம். ஸோ அதுக்காக இந்த மாதிரி உங்கள்கிட்ட இருக்க ஒரு சாரியில் சிம்பிளாக இப்படி செஞ்சு பார்த்துட்டு அதை வேர் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு செட் ஆச்சு அப்படின்னா அதுக்கப்புறமா அந்த சாரீ கூட நம்ம வாங்கிக்கலாம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம சேனல் 1 lakh சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணதுக்காக யூடியூப்லேருந்து நமக்கு சில்வர் ப்ளே பட்டன் அவார்ட் கொடுத்துருக்காங்க. இந்த அவார்டு வந்து நம்ம சேனலுக்கு கிடச்சிருக்கு அப்படின்னா அதுக்கு முழுக்க ரீசன் வந்து நம்ம வியூவர்ஸும் சப்ஸ்கிரைபர்ஸும் தான். ஸோ உங்கள் எல்லாருக்குமே ரொம்பவே தேங்க் பண்ணிக்கிறேன். போலவே தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பண்ணுங்க. தேங்க்யூ.